வணக்கம் நண்பர்களே. ஒரு தடவை இந்திர பகவான் விவசாயிகள்கிட்ட ஏதோ ஒரு கோச்சிக்கிட்டு சாபம் விட்டுறாரு. 12 வருஷத்துக்கு உங்களுக்கு மழையே வராதுன்னு. இவங்க எல்லாம் போயிட்டு அவர்கிட்ட முறையிடுறாங்க, கெஞ்சுறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, சிவன் உடுக்கி அடித்தாருன்னா உங்களுக்கு மழை வந்துடும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சிவன்கிட்டையும் போய் சொல்லிடுறாரு, அவங்க கேட்பாங்க உங்கள்கிட்ட உடுக்கி அடிக்கணும்னு, நீங்கள் அதுக்கு ஒத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ இவங்களும் போய் சிவன்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி ஏதாவது உடுக்க அடிங்கன்னா அவர் முடியாதுன்றாரு. எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. பார்க்க போகும்போது யாரும் விவசாயத்துக்கெலாம் போகவே இல்லை. எல்லாம் அவங்க சும்மா வீட்டில் உட்காந்துட்ருக்காங்க. ஒரே ஒரு விவசாயி மட்டும் என்ன பண்ணுறான்னா, தினந்தோறும் அவனோட விவசாய நிலத்துக்கு போகிறான், பராமரிக்கிறான், உழுவுறான், எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கிறான். எல்லாரும் பார்த்துட்டு அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. என்னடா நீ இப்படி இருக்கிற, முட்டாளாக இருக்கிறியே, அதான் 12 வருஷத்துக்கு மழை வராதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நீ தினம் போயிட்டு நீ போய் உன் விவசாயத்தை பண்ணிகிட்ருக்கிற நீ அப்படின்னு சொன்னோன்னா அவன் சொல்கிறான், அதுக்கு எனக்கு என்னுடைய தொழில் மறந்துடக்கூடாது. 12 வருஷத்துக்கு கழித்து நான் திருப்பி விவசாயம் பண்ண போனால் என்னோடய தொழில் எனக்கு மறந்துடும். அந்த தொழில் மறந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் தினந்தோறும் நான் போய் என்னுடைய வேலையை நான் பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்றான். இதை பார்த்துக்கிட்டே இருந்த பார்வதி சிவன்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க உங்களுக்கும் 12 வருஷம் கழித்து உடுக்க அடிக்கிறது மறந்துடுங்க, அதனால் நீங்கள் எதுக்கும் ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றாரு. சிவனும் சரி பார்வதி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு எடுத்து உடுக்கி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. மழை கொட்டுது. கொட்டின உடனே விவசாயி நம்ம ஆள் ஏற்கனவே நெல்லெல்லாம் விதைச்சி வச்சுருந்தவனுக்கு அமோக விளைச்சல் வந்துடுது. இதுதாங்க டியர் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, நம்ம இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் லாக்டவுன் இருக்குமா இருக்காதா, வேலை நடக்குமா நடக்காது, நமக்கு கண்ட்ரோல் இருக்கிற ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய வேலைகளை, நம்மளுடைய ஸ்கில் செட்டு, அதை இன்னும் டீப்பராக, இன்னும் ஆழமாக போகணும். இன்னும் தெரியாத விஷயங்களை இன்னும் ஒன்றோ ரெண்டோ எக்ஸ்ட்ரா நம்ம அதிகமாக இன்னும் நம்ம கற்றுக்கிட்டோம்னா, இது ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துகிட்டு கற்றுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப, அதாவது இந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப இது ஒரு பெரிய ஒரு பலமாக நமக்கு இருக்கும் அப்படின்றத இதில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்படி தான் பார்த்தோம்னா ஒரு பாரதியார் கவிதை ஒன்றுங்க, கண்ணன் என் சேவகன். பாரதியார் ரொம்ப வறுமையில் இருந்திருப்பார். நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும். நமக்கு அவர் ஒரு ஆளை அடுத்த வேலை சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு சேவகன் வச்சுருந்தாராம், கற்பனையில் எழுதியிருப்பார். இன்றைக்கி காலகட்டத்துக்கு சில இடத்துல அது ரியலிஸ்டிக்காக இருக்குது. சேவகன் வச்சுருந்தாராம், அதனால் பட்ட கஷ்டங்கள் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் கண்ணன் வரும்போது எப்படி ஒரு ஐடியலிஸ்டிக் பர்சனாக இருந்திருக்கிறாருன்றதை அந்த கவிதையில் ரொம்ப அழகாக சொல்லுவார். இது ஒரு இன்ட்ராப்ரனர், அதாவது ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஒரு ஆண்டர்ப்ரனர், அதாவது ஒரு தொழில் முனைவோருக்கும் இந்த இது கண்டிப்பாக பொருந்தும். நம்ம செய்யும் வேலை, நம்மளுடைய ஸ்கில் செட்டை இன்னும் நம்ம ஆழமாக எடுத்து செல்லணும். இன்னும் அதோட எக்ஸ்ட்ராவாக நம்ம இன்னும் 2-3 விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அந்த கவிதை இப்படி தான் போகும். கூலி மிக கேட்பார், கொடுத்ததெல்லாம் தாம் மறப்பார், வேலை நிறைய வைத்திருந்தால் வீட்டிலேயே தங்கிடுவார், ஏனடா வேலைக்கு வரவில்லை என்றால் பானையில் தேள் இருந்தது பல்லால் கடித்தது என்பார், வீட்டிலே பொண்டாட்டி மேல் பூதம் ஏறியது என்பார், பாட்டியார் செத்து 12ஆம் நாள் என்பார், ஓயாமல் பொய் உரைப்பார் ஒன்று உரைக்க வேறு செய்வார். அதாவது பானையில் தேள் இருக்கு, பல்லால் கடித்ததுன்றது தேள் கொட்ட தான் செய்யும், அது ஒரு தப்பு, பொய். அதுக்கப்புறம் கிராமத்து சைடெல்லாம் சொன்னாங்கன்னா பேய் தான் வரும்னுவாங்க, பூதம்லாம் வராது. ஸோ பொண்டாட்டி மேல் பூதம் ஏறியதுன்னுவார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காரியங்கள்லாம் ஒற்றைப்படை, அதாவது ஆட் நம்பர் டேஸில் தான் பண்ணுவாங்க. ஸோ 12ஆம் நாள்லாம் காரியம் பண்ண மாட்டாங்க. ஸோ இது எல்லாம் ஓயாமல் பொய் உரைப்பார் ஒன்று உரைக்க வேறு செய்வார், தாயாதியோடு தனியிடத்தை பேசிடுவார், உள்வீட்டு செய்தியெல்லாம் எங்கும் பலத்துரைப்பார், எள் வீட்டில் இல்லை என்றால் ஊர் முழக்க முரசரைப்பார். அதாவது எள் வீட்டில் இல்லைன்னா, எதுவும் இல்லைன்னா உடனே எல்லாருக்கும் போய் சொல்கிறதான். தாயாதினா நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கலாம், யாராவது இருக்கலாம், அவங்கள்ட்ட உட்காந்து தனி இதில் உட்காந்து நம்மளை பேசிகிட்டு இருப்பாங்களாம். சேவகராட்பட்ட சிரமம் உண்டு கண்டீர், சேவகர் இல்லாவிடில் செய்கை நடக்கவில்லை, இங்கிதனால் யானும் இடர் மிகுந்து வாடுகையில் எங்கிருந்தோ வந்தான் இடைஜாதி நான் என்றான், மாடுகன்று மீட்பேன் மக்களை காத்திடுவேன், வீடு பெருக்கி விளக்கேற்றி வைத்திடுவேன், சொன்னபடி கேட்பேன் துணிமணிகளை காத்திடுவேன், சின்ன குழந்தைக்கு பாட்டு சேர்த்தே ஆடி பாடி அழாதபடி பார்த்திடுவேன், காட்டு வழியானாலும் கள்ளர் பயமானாலும் இரவிலே பகலிலே என் நேரமானாலும் தேவரீர் தம்முடனே சுற்றுவேன்,
தங்களுக்கு ஒரு துன்பமரா காத்திடுவேன். கற்ற வித்தை ஏதும் இல்லை காட்டு மனிதனே ஆன பொழுதும் கோலடி மட்போர் குத்துப்போர் நான் அறியேன் சற்றும் நயவஞ்சனை புரியேன் என்று பல சொல்லி நின்றான். ஏது பேர் என்றேன். ஒன்றுமில்லை கண்ணன் என்பார் ஊரிலுள்ளோர் என்னை என்றான். அந்த மாதிரி ஒரு ஐடியலிஸ்டிக் பர்சனாக வந்து இன்றைக்கி நம்ம எல்லாருமே நம்ம செய்யும் வேலையில் இருக்கணுன்றதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றியை பாராட்டி